ஹலோ விவர்ஸ், நம்ம பார்க்க போகிறது ஹியூண்டை ஐட்டன். இந்த வண்டியில் கம்ப்ளைண்ட் என்ன கேட்டிங்கன்னா, வண்டி கிராங்க் ஆகுது, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது கம்ப்ளைண்ட்டு. இந்த வண்டியை பொறுத்தவரையில் செக் இன்ஜின் லைட், இம்மோபிலிஸ் லைட் எல்லாமே வருது, இருந்தாலுமே ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிறாங்க. அதோட முக்கியமான இன்ஃபர்மேஷன்னா, இதுக்கு முன்னாடி இந்த வண்டியை கார் டயக்னோஸ் பண்ணிட்டு இசிஎம் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கொண்டு வந்தாங்க. ஸோ இசிஎம்மும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். அந்த இசிஎம் ரெடி பண்ணி கொடுத்தது தான் இந்த வண்டியில் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சொன்னாங்க. அதனால தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஏன்னா இசிஎம் ரெடி பண்ணி கொடுத்த நாமோ அப்படின்னும் போது எப்படி வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு தெரியல. அதெல்லாம் இப்போ நம்ம டயக்னோஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தோன்னா இக்னிஷன் ஆன் பண்ணால் செக் இன்ஜின் லைட் இம்மோபிலிஸ் லைட் வருதான்னு பார்த்துருவோம். எஸ், இங்கே பாருங்கள், செக் இன்ஜின் லைட்டும் வந்துருச்சு, இம்மோபிலிஸ் லைட்டும் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் சரியாக தான் இருக்குது. அப்படி இருந்தும் ஏன் ஸ்டார்ட் ஆகலன்னு பார்ப்போம். இப்போ நான் கிராங்க் பண்ணுறேன். வண்டி கிராங்க் ஆகுது, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இதை தான் இந்த கேரேஜோட மெக்கானிக் நம்மகிட்ட சொன்னது. சார் இந்த மாதிரி வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரிங்களா, இந்த இசிஎம் தான் நம்ம சர்வீஸ் பண்ணி போட்டது. இப்போ நம்ம காஸ்ட் ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் சிஸ்டம் வோல்டேஜ் லோன் வருது. இது இசிஎம்மோட ப்ராப்ளம் கிடையாது, இது ஒயரிங் சர்க்கியூட்டோட ப்ராப்ளம் தான். ஒயரிங் சர்க்கியூட்டில் எது ஃபெயிலியர் ஆகிருக்குன்னு பார்ப்போம். லெட்ஸ் மூவ் ஆன். வியூவர்ஸ், இப்போ இந்த மெக்கானிக்கோடு நம்ம இன்ட்ராக்ஷன் பண்ணி பார்த்ததில் அவர் ஒரு இன்ஃபர்மேஷனை ரொம்ப தெளிவாக சொன்னார். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த மெக்கானிக்ஸ் கூட தான் நான் எப்போவுமே ஒர்க் பண்ண விரும்புவேன். ஏன்னா அவங்க எல்லாருமே இன்ஃபர்மேஷன்ஸ் ரொம்ப ட்ரான்ஸ்பரண்ட்டாக சொல்கிற பீப்புள்ஸு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா சார் எனக்கு இந்த கார் வந்தது, வண்டி ஸ்டார்ட் ஆகலை. ஸோ அதனால் நான் சந்தேகப்பட்டு என்ன பண்ணேன்னா, இங்கே பாருங்கள், இந்த ரிலே இருக்கு இல்லையா, இந்த ரிலே பார்த்தோன்னா இந்த வண்டியோடது இல்லை அப்படின்னாரு. ஏன்னா இந்த ரிலே பார்த்தோன்னா இவர் புதுசாக வாங்கி போட்டாரா. சரிங்களா, ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் இதை எடுத்துகிட்டு இது தான் பார்த்தோன்னா வண்டியில் இருந்து தான் ஒரிஜினலாக. சரிங்களா, ஸோ நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணுவோம். சரிங்களா, இப்போ இதை தூக்கி இங்கே வச்சிடறேன். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. சரிங்களா, ஸோ ஆக்சிடென்ட் பண்ணி பார்த்தேன். இப்போ ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த ஆர்பிஎம் காட்டுற மாதிரிங்க, இங்கே பாருங்கள், இந்த ஆர்பிஎம் ரைஸ் ஆகும் பாருங்கள். இந்த ரிலே புதுசாக வாங்கினது போட்டால் பார்த்தீங்கன்னா இதுதான் கல்பேட். நம்ம இப்போ இந்த வண்டி டயக்னோஸ் பண்ணினதில் என்ன லெசன் லேர்னிங் எல்லாருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியில் நிஜமாலே ப்ராப்ளம் இசிஎம் தான். அந்த இசிஎம்மை சர்வீஸ் பண்ணி கொண்டு போட்டதெல்லாம் சரி தான். ஆனால் இசிஎம் சர்வீஸ் பண்ணி போட்டதுக்கு ஏன் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னா, அவர் இசிஎம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அட்டெம்ப்ட் பண்ணியிருக்காரு. அது என்னென்னா, இந்த ரிலே புதுசாக வாங்கி போட்டுருக்காரு, மெயின் ரிலே இதை எடுத்து போட்டுருக்காரு. போட்டவர் அதை அப்படியே வச்சுருந்துருக்காரு, அதை மாற்றலை. ஏன்னா இதான் வண்டியோடது, இதான் வண்டியோடது. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வண்டியோடது எடுத்து அவர் கெப்ட் இட் இன் பாக்கெட். நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சரிங்களா, வச்சுட்டு இந்த இசிஎம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரிலே வச்சுருந்தார் இல்லையா, இது இப்படி போட்டு வச்சுட்டார். இப்போ இந்த ரிலே அப்படியே இருக்குது, புது ரிலே. இப்போ ரிப்பேர் பண்ண அந்த இசிஎம் போட்டார், வண்டி ஸ்டார்ட் ஆகணும். சரிங்களா, ஸோ இப்போது இதுதான் கல்பேட். புதுசாக வேண்டியிருந்தார் இல்லையா, இதுதான் கல்பேட்டு. இப்போ இந்த வண்டியோடது போட்டவுடனே இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வண்டியோடது போட்டோன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி, அடுத்தது எல்லாரும் காமனாக பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ், நான் எல்லாரையும் சொல்கிறத விட மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் என்ன இங்கே கொண்டு காட்டுங்க. இதில் பாருங்கள், எல்லோரும் நினைக்கிறாங்கன்னா இது 5 பின் ரிலே, இதுவும் 5 பின் ரிலே. இதை என்ன சந்தேகப்பட்டாலும் ஃபால்ட்டாக இருக்குன்னு சொல்லி எதுக்கு போட்டு இதில் 5 பின் ரிலே இருக்கு இல்லையா, அதே மாதிரி 5 பின் ரிலே. இங்கே பாருங்கள், பிச்செலாம் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். 1 இந்த 3 இது எல்லாமே ஆர்டர் இருக்கல. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது சேம் சொல்லிட்டு இது தூக்கி போட்டிருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு தெரியல இந்த தப்பு. சரியா, இது 5 பின் ரிலேவாக இருந்தாலும் இதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க சர்க்கியூட்ஸ் எல்லாமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த சர்க்கியூட்ஸை பேஸ் பண்ணி இந்த இசிஎம் உள்ளுக்குள்ளே காருக்குள்ளே இசிஎம்முக்கு சில ரெஃபரன்ஸ் வோல்டேஜ் போகும், ரெஃபரன்ஸ் சிக்னல்ஸ் போகும். அது என்ன ஆகும்னா, இதுக்கு ஒரு மாதிரி சிக்னல் போகும், இதுக்கு ஒரு மாதிரி சிக்னல் போகும். இந்த சிக்னல் மாறி போனதுனால தான் என்ன ஆச்சுன்னா, இசிஎம் சிஸ்டம் வோல்டேஜ் லோன்னு எடுத்துக்கிட்டு இந்த இக்னிஷனையும் ஆன் பண்ணலை, ஃபியூலுமே ஆன் பண்ணலை. ஸோ இதுதான் ப்ராப்ளம். ஸோ இந்த புது ரிலே இண்டிபெண்ட்டாக ரிலே கரெக்டு தான். ஆனால் இந்த சர்க்கியூட்டுக்கு இது காம்பேட்டபிலிட்டி கிடையாது.
ஸோ அதுதான் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். வியூவர்ஸ், நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டிங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் தென் பெல் பட்டன் அழுத்துங்க. ஸோ தட் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப் டு டேட் வந்துட்டுருக்கோம். தேங்க்ஸ் வியூவர்ஸ். இந்த ரிலே மாறி போச்சு இல்லையா, அது வந்து ஒரு பெரிய தப்பாலாம் தெரியாது. ஏன்னா யாரும் கான்சியஸாக தெரிஞ்சுலாம் பண்ணுறதில்ல. அது ஒரு சின்ன தவறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சின்ன தவறு மிகப்பெரிய பண இழப்பை ஏற்படுத்தும். என்னென்னா, இப்போ இந்த மிஸ்டேக்னால வேறு யாராச்சும் வந்து டயக்னோஸ் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன நினச்சிருப்பாங்கன்னா, இந்த சர்வீஸ் பண்ணி கொடுத்த இசிஎம் தப்பு அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, அதை ஸ்க்ராப் பண்ணிவிட்டு புது இசிஎம் வாங்கி வந்து போட்டிருப்பாங்க. அந்த புது இசிஎம் கிட்டத்தட்ட ஒரு 40-45,000 வரும். அந்த இசிஎம் வாங்கி வந்து போட்டுமே இதே மாதிரி தான் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுப்பான்னு தெரியல. சில டைம் வந்து ஒயரிங் ஹார்னஸ் ப்ராப்ளம் சொல்லிட்டு ஒயரிங் ஹார்னஸ்லாம் மாற்றுறாங்கன்னா அது 40,000-50,000 அந்த மாதிரி செலவாகும். ஸோ கிட்டத்தட்ட 1 லட்சம் 1.5 லட்சம் செலவு பண்ணியுமே இந்த வண்டியை கடைசி வரையும் ஸ்டார்ட் பண்ண முடியாமல் போகலாம். இல்லை 1 லட்ச ரூபா செலவு பண்ணி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாகிடும். ஸோ ஒரு சின்ன விஷயம் இவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும். அதனால் இந்த ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இந்த ஒர்க் ஷாப்பை பொறுத்தவரை எனக்கு இசிஎம் ரிப்பேர் பண்ணுறது என்கிட்ட தான் வரும். இவங்க என்ன பண்ணுறாங்கிறதையும் எனக்கு க்ளீனாக அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து ஈஸியாக ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ணிட்டு வந்துட்டேன். சென்னை கார்டெக் கூட டைப்பில் இருக்கிற ஒர்க் ஷாப்பில் எங்கே போனாலும் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா இசிஎம் ரிப்பேர் பண்ணுறது நாங்கள் தான் அப்படின்றதுனாலும், அதே மாதிரி ஒர்க் ஷாப்லேருந்து டிரான்ஸ்பரண்டாக இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்குன்றதுனாலையும் இந்த ப்ராப்ளத்தை ஈஸியாக ரிசால்வ் பண்ணிட்டு வந்துடுவோம். ஒருவேளை மெக்கானிக் வந்து பார்த்தீங்கன்னா சரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, இல்லை கொடுக்க முடியாத சூழல் அவர் இருக்கார் அப்படின்னா தென் காம்ப்ளெக்ஸிட்டி ஆகிடும். தேங்க்ஸ் வியூவர்ஸ்.